வெல்கம் டு வாங்க சுவையா சாப்பிடலாம். இன்னைக்கு வீட்டிலேயே நம்ம சிக்கன் பர்கர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீட்டிலேயே பர்கர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் பர்கர். இதுக்கு நான் 1/2 கிலோ சிக்கன் பிரெஸ்ட் எடுத்துருக்கிறேன், போன்லெஸ். இதை வந்து மிக்சியில் மின்ஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். சால்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு பல்லாரி சின்ன ஒரு வெங்காயம் எடுத்து ஃபைனாக சாப் பண்ணியிருக்கிறேன். 2 கிரீன் சில்லி எடுத்து அதையும் ஃபைன் சாப் பண்ணியிருக்கிறேன், ஆட் பண்ணிடுறேன். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர், 1 டேபிள் ஸ்பூன் கார்லிக், எல்லாமே ஃபைன் சாப் பண்ணியிருக்கேன். அப்படின்னா தான் இதில் அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். இதுக்கு ஆக்சுவலி பார்ஸ்லி ஆட் பண்ணுவாங்க. நான் இன்னைக்கு வந்து கொரியாண்டர் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுவும் ஃபைன் சாப் பண்ணியிருக்கிறேன். இப்போ மஸ்டர்ட் இது பேஸ்ட்டு. இது வந்து நீங்கள் நான் ஃப்ரெஷ்ஷாக மஸ்டர்டையும் பவுடர் பண்ணி மிக்சியில் பவுடர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது நான் ஒரு 1/2 டீஸ்பூன் எடுக்கிறேன். மஸ்டர்ட் பவுடர்னாலும் ஒரு 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம் பவுடர் பண்ணிட்டு. அப்புறமா 1 டீஸ்பூன் சோயா சாஸ், இதுக்கு ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் வந்து நம்ம ரெடி பண்ணுறப்போ அதை கட் பண்ணிட்டு, இப்போ நம்ம ஃப்ரீசர்லேருந்து எடுத்திருந்தோம்னா கட் பண்ணிட்டு அதை வந்து அதில் உள்ள தண்ணி எல்லாம் போகிறதுக்கு நல்லா அதை ஸ்ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு போடணும். இல்லாட்டி இதில் கொஞ்சம் தண்ணி ஆயிரும். நம்ம ஆட் பண்ணும்பொழுது கொஞ்சம் வாட்டரியாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்துக்கிறோங்க, திக்காக இருக்கணும் பர்கருக்கு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் கொஞ்சம் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆலிவ் ஆயில் சேர்க்குறப்ப எந்த ஆயில் வேணாலும் குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறப்போ இது வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக இல்லாமல் நல்லா ஈஸியாக வரும். நம்ம அந்த பேட்டர்னில் வச்சு எடுக்கிறதுக்கு, ஏதாவது மோல்டில் இது பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதனால் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கூட சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ மோல்டு இருந்ததுன்னா மோல்டு, இல்லாட்டி ஏதாவது பாட்டில் கவர் இதில் எதுலையாவது, இல்லாட்டி நம்ம கையில் கூட தட்டி இதை ரெடி பண்ணலாம். நான் ஒரு பிளாஸ்டிக் மூடியில் கொஞ்சம் ஆயில் தடவிருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சிக்கன் ஃபில்லை இதில் ஃபில் பண்ணிடலாம். நீங்கள் வந்து திக்னஸ் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இதில் நல்லா ஷேப் பண்ணிவிட்டு வந்துருச்சா பாருங்க, அழகாக இருக்குது. இப்போ இதை நம்ம பிரெட் கிரம்ஸில் டிப் பண்ணி இந்த பட்டர் ஷீட்டில் வச்சிடலாம். இதை இப்படியே நம்ம ஃப்ரீசரில் கொஞ்ச நேரம் வச்சு எடுக்க போகிறோம். இது மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சிடலாம். திரும்ப காட்டுறேன். இதை நல்லா ஷேப் பண்ணிக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை பிரெட் கிரம்ஸில் டிப் பண்ணி பட்டர் ஷீட்டுக்கு மாற்றிடலாம். அவ்வளவுதான், ஈஸியாக வீட்டிலேயே நம்ம பர்கர் ரெடி பண்ணிட்டோம். பாருங்க, பேலன்ஸ் உள்ளதை நான் இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன்.
இப்போ நான் இதை ஒரு 2 to 3 hours ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை எப்படி ஸ்ட்ரைட்டாகவும் ஃப்ரை பண்ணலாம். நான் இப்போ ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கொஞ்ச நாளைக்கு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நம்ம ப்ரிப்பேர் பண்ண பர்கர் பேட்டி இங்கே இருக்குது. இது நான் இப்போ ஃப்ரீசர்லேருந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி வெளியே எடுத்துருக்கிறேன். இந்த பட்டர் பேப்பர்லேயே தான் இருக்குது. இதை இப்படியே இந்த ஜிப்லாக் கவரில் வச்சுட்டு நம்ம ஃப்ரீஸ் பண்ணிக்கலாம். இது இப்படி பேப்பரில் வைக்கும் பொழுது, பட்டர் பேப்பரில் வைக்கும் பொழுது நமக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள். இப்போ நம்ம இதை தேவைக்கு எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு பேலன்ஸை வந்து ஃப்ரீஸ் பண்ணிடலாம். இப்போ கொஞ்சமாக ஆயில் விட்டு இதுக்கு டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். இப்போ அந்த பர்கர் பேட்டியை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் இதில் 2 வச்சிடுறேன். ஸ்பேஸ் போதுமா இருக்கு. இப்போ மறுபக்கம் திருப்பி விட்டுடலாம். ஒரே அட் அ ஸ்ட்ரெச்சில் ஒரே சைடு ஃப்ரை பண்ண வேண்டாம். திரும்ப திரும்ப போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் உள்ளது எல்லாமே நல்லா குக் ஆகும். நான் வந்து மீடியம் ஃபயரில் தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இந்த பேட்டி வந்து திக்காக இருக்கிறதுனால நமக்கு வந்து அது உள்ள மீட் எல்லாமே குக் ஆகணும். மீடியம் ஃபயரில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இப்போ திரும்ப அந்த பக்கம் திருப்பி போடலாம். நம்மளுடைய பர்கர் பேட்டி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ பர்கர்ஸ்க்கு வச்சு அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக பட்டர் போட்டு பன்னை லைட்டாக டோஸ்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாக கட் பண்ணியிருக்கிறேன், ஃபுல்லாக கட் பண்ணலை. பாருங்கள், இதை நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது. இதுக்குள்ள லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது ரெண்டாக கட் பண்ணிட்டும் தனித்தனியாக ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இது மேல் போர்ஷன் ஆக்சுவலி ஃப்ரை பண்ண வேண்டாம். லைட்டாக பண்ணால் போதும். ஓகே, எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சம் மயோனைஸ் போட்டுக்கலாம். இது கொஞ்சோட நான் ரெட் சில்லி சாஸ் ஊற்றிருக்கிறேன். இது வந்து பிளெயின் மயோனைஸ். இது வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. இதுக்குள்ள லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த மயோனைஸ் கூட கொஞ்சம் சில்லி கார்லிக் சாஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். நமக்கு கொஞ்சம் ஸ்பைசி வேணுன்னா இப்படி எடுத்துக்கலாம், இல்லாட்டி பிளெயினாக யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா நிறைய அப்ளை பண்ணுங்கள். லெட்யூஸ் வைக்கிறேன். அப்புறமா இதுலையும் வச்சுக்கலாம். பர்கர் வச்சுட்டு மேலேயும் வைக்கலாம். நான் இப்போ இந்த பர்கர் பேட்டி வச்சிடுறேன் ப்ளீஸ். இப்போ இதில் சீஸ் ஆட் பண்ணிடலாம். ஆனியன், அப்புறமா டொமேட்டோ. இது ரெண்டும் ஆப்ஷனல் தான்.
அவ்வளவுதான். இப்போ நம்ம இதுக்கு மேலே இதை வச்சு கவர் பண்ணிடலாம். நம்ம வீட்டிலையே சிம்பிளாக ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ண பர்கர் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்னுடைய வீடியோவுக்கு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.